தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்துள்ளது. விருதுநகரில் இன்று காலை பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. ஒரு மணி நேரம் நீடித்த மழையால் சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியது. நீலகிரி மாவட்டம் குன்னூரில் கடந்த 24 மணி நேரத்தில் சுமார் 6 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் உள்ள காய்கறி தோட்டங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கோத்தகிரி, கொடநாடு, கேத்தி உள்ளிட்ட பகுதிகளிலும் பலத்த மழை பெய்தது. தேனி மாவட்டம் பெரியகுளம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் கொடைக்கானலில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனால் சோத்துப்பாறை அணையில் நீர்மட்டம் 2 நாட்களில் 30 அடி உயர்ந்து 69.7 அடியாக உள்ளது. மஞ்சளாறு அணையின் நீர்மட்டமும் 2 அடி உயர்ந்துள்ளது.